வேறு என்ன போடணும்? அது மட்டும் போடணும் எனக்கு. சரி, சால்னா வச்சு சாப்பிடலாம். மாஸ்டர்ஜி ஒரு 12 ரொட்டி தனியாக கட்டிக்கோங்க. சொல்லி 1000 சொல்லி நம்ம கேட்க இல்லை. இல்லை பாவம் பொண்ணுங்க, அதை சொல்லக்கூடாது. கூட்டம் நீங்கள் தான் செய்யணும். அதை நான் உங்களையும் பார்க்க அவங்களையும் பார்க்கேன். மாஸ்டர்ஜி நான் 8 ரொட்டியா தம்மா? ஒரு 8 ரொட்டி சூடாக கட்டிக்கோயா. சரியா சரியா. ஒரு பட்டர் சிக்கன் ஒன்று கட்டிக்கோ. அவன்கிட்ட காசு எவ்வளோ வாங்கி தம்மா? ஐயா கணக்கு கேட்காம பாரியா. சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. பீஃப் கிரேவியா? அதை கையில் கூட தொடக்கூடாது. நாட்டுக்குடி பீஃப் வைக்கிறது இல்லையோ? ஆமாம் வைக்கிறது. ஆனால் நீங்கள் நல்லா வைக்கிறேன். நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு. நல்லா இருந்துச்சு. அது நமக்கு என்னமோ தொடர்றதுக்கு ஒரு மாதிரி அலர்ஜி தான். தொடர்றதுக்கு அலர்ஜியா? ஆனால் நிறைய போகுதாண்ணா. ஆமாம், அதான் இப்போ விரும்புகிறாங்க எல்லாரும். இந்த பட்டர் கட்டிக்காமா?
ஒரு நாள் நானே நான் இங்கே இருக்கேன். அது அவனுக்கு திரும்பி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம். வந்து ஃபோன் பண்ணி நாளைக்கு மதியம் வரேன். என்ன 1 மணியா? 1 மணிக்கா? ஆமாம். சரிடா. நான் தான் 12 சால் தான். பார்த்து வரேன். சரிண்ணா பார்த்து. இதோட முடியுது. ஆம்லேட்டு பண்ணமா? ஐடியா பாருங்க. ரெண்டு இடியாப்பம். வேறு சில்லி காடை கோழி ஈரல் சொல்லி பிலிப்பு 3 ரொட்டி 2 இடியாப்பமா? ஈரோடு சொல்லிடுவாங்கம்மா. 3 ரொட்டி இடியாப்பம்ண்ணா. 2 இடியாப்பம் ஒரு ஈரோடு சொல்லியிருக்காங்கண்ணா. சரி பண்ணுறேன். 180.